ஹாய்மா, ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க ஒரு கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. சின்ன மெஷினில் இருந்து பவர் மெஷினுக்கு மாறும்போது அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது சின்ன மெஷினில் தைச்சு, அதாவது மோட்ரு இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அது காலினுடைய அந்த ப்ரெஸ்ஸிங் இது வந்து உங்களுக்கு ஸ்பீடு, ஸ்லோ ஸ்பீடு இது எல்லாமே பழக்கமாக இருக்கும். ஏன்னா அந்த ரெகுலேட்டரை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் பெடல் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இப்போ தான் வந்து சின்ன மெஷினில் இருந்து பவர் மெஷினுக்கு மாறுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு பெடலுங்கிறது வந்து டோட்டலாகவே வேறு. அது வந்து உங்களுக்கு அதில் எவ்வளோ தான் நீங்கள் ப்ராக்டிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பவர் மிஷின்னு வரும்போது அது வந்து நமக்கு யூஸ் ஆகாது. அதனால் நீங்கள் அந்த இதை வந்து டோட்டலாக அதை வந்துட்டு விட்டுருங்க. பெடல் மிஷினில் தைச்சதை விட்டுருங்க. பவர் மிஷினில் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுங்கள். புதுசாக ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, அதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க ஃபுல்லாக ஸ்பீடு தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெடலை வந்து நல்லா தூக்கி வச்சு ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க. நீங்கள் புதுசாக தைக்கிறவங்க அப்படின்னா அதனுடைய ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் இருக்குது. அந்த ஸ்பீடினுடைய நீங்கள் வந்து கண்ட்ரோலும் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி பெடல் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணால் ரன் ஆகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா லைட்டாக டச் பண்ணும்போது ரொம்ப ஸ்பீடாக போகும். அது உங்களுக்கு ஏன்னா தெரியாமல் கை வச்சிட்டாலும் ப்ராப்ளம் தான். வேறு துணியோ ஏதோ உள்ளே லாக் ஆச்சுனாலும் ஊசி உடையிறது இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்பீடை வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க. ஏன்னா ஷர்ட், பேண்ட் தைக்கிறவங்க, நைட்டி இந்த மாதிரி லாங் ஸ்டிச்சஸ் தைக்கிறவங்க தான் வந்துட்டு நல்லாவே ஸ்பீடு வச்சுருப்பாங்க. ஏன்னா அது வந்து ரன்னிங் தான், ரொம்ப லென்த்தான ஸ்டிச்சஸ் தான் போடுவாங்க. நம்ம ப்ளவுஸு, சின்ன சின்ன கார்மெண்ட்ஸ் தைக்கும்போது உங்களுக்கு நிறைய வளைவு, கிராஸு இந்த மாதிரியெல்லாம் வரும்போது உங்களுக்கு வந்து ஸ்லோ ஸ்பீடு இருந்தால் போதும். அதாவது பழகும்போது மினிமம் ஸ்பீடில் நீங்கள் தைச்சிங்கனாவே போதும். அதனால் தைக்கிறதுல வந்துட்டு அந்த ஸ்பீடாக தைக்கிறனால நிறையா தைச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுடைய ப்ராக்டிஸு நீங்கள் அதில் பண்ணுற அந்த இதுதான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய டெலிவரி வந்து அதிகப்படுத்தும். அதனால் நீங்கள் வந்துட்டு புது மிஷின்லேயே எப்படி ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறத புதுசாக பழகிற மாதிரி தான் பழகணும். ஏன்னா பவர் மிஷினுக்கும் பெடல் மிஷினுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நீங்கள் பெடல் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து பார்த்துக்கோங்க. ஸ்பீடை ஃபஸ்ட்டு குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெடலை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கரெக்டான இடத்துல நீங்கள் நிறுத்தணும், அது பழகணும் அப்படிங்கிறக்காக பின்னாடி குதிகாலை ப்ரெஸ் பண்ணி பிரேக் இருக்கும், அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் அந்த குதிகாலில் டச் பண்ணிங்கன்னா டக்குன்னு அதே இடத்துல உங்களுக்கு வந்து அப்படியே பிரேக் ஆகி நிற்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஒரு 2 நாள் ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா 3ஆவது நாள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய காலினுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அது ரன் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. மேக்ஸிமம் நம்ம ஏதோ ஒரு இதில் தான் பெடல் பண்ண போகிறோம். ஏன்னா 2 வந்து இப்போ நார்மல் மிஷினில் பார்த்திங்கன்னா 2 கால் வச்சு தான் சென்டரில் வச்சு பெடல் பண்ணுவோம். இதில் வந்து ஒரு கால் தான் நம்ம வந்து பெடல் பண்ணுவோம். அது உங்களுக்கு எந்த காலில் வந்து உங்களுடைய இது வந்து கரெக்டாக அந்த இது பண்ணுற மாதிரி இருக்குதோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நீங்கள் எப்படி அதை கற்றுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதுவே உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நல்லா ஸ்பீடு பண்ணவும், அந்த பெடலில் இருக்க அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் மாற்றி எப்பவும் போல் ரெகுலராக நீங்கள் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ரன் பண்ணும்போது உள்ளே வந்து துணி வச்சுட்டு ரன் பண்ணுங்கள். எம்டியாக பண்ணிங்க அப்படின்னா அதனுடைய டீத்தும் சரி, அதனுடைய ஃபுட்டும் சரி தேய்மானமாகும். அதனால் உள்ள கிளாத்தை வச்சுட்டு ரன் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டினா அதை லிஃப்ட் பண்ணி விட்டுட்டு ரன் பண்ணி பாருங்கள். அது வந்து சீக்கிரம் ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு அதில் வந்து நல்லா ப்ராக்டிஸ் கிடச்சிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.